வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே இந்தியன் ரயில்வேயில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஐசிஎஃப் இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி சென்னையிலேருந்து ஸ்கில் இந்தியா மூலமாக அப்ரெண்டிஸ் எடுக்கிறாங்க. இதை பற்றி முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ pb.icf.gov.in இணையதளத்தில் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். கடைசி தேதி 26/7/2022 முடியுது. டேட் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் 27/6/2022 26/7/2022 மாலை 5:30 மணியோட அப்ளிகேஷன் டைம் எல்லாமே ஆன்லைனில் முடிஞ்சிடும். அப்ரெண்டிசஸ் வில் பி என்கேஜ் த ஃபாலோயிங் ட்ரேடர். த ஸ்லாட் வில் பி அவைலபிள் வேரியஸ் ட்ரேடர் கமர்ஷியல் பிரேக்அப் டெவலட்டட். ஸோ இந்த ட்ரேடில் இருக்கிறவங்க உடனடியாக இதுக்கு ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ஐடிஐ. ஸோ கார்பெண்டர் ஃப்ரெஷரில் எவ்வளோ எடுக்கிறாங்க? 37 பேர். எக்ஸ்பீரியன்ஸில் 50 பிடபிள்யூடி மற்றும் 50 பேர் எடுக்கிறாங்க. எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர், மெக்கானிஸ்ட்டு, பெயிண்டர், வெல்டர், பாஸா. ஸோ இந்த மாதிரி ஒரு 600 பணியிடங்களை ரெடியாக எடுத்துகிட்ருக்காங்க. 600 + 276 எக்ஸ்பீரியன்ஸ் ஐடி ஃப்ரெஷர். ஸோ இந்த மாதிரி ஏகாப்பட்ட வேக்கன்சிஸ் ரெடியாக இருக்குது. ஸோ உடனடியாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ த கேண்டிடேட் வில் குவாலிஃபிகேஷன் என்ஜினியரிங் டிகிரி, டிப்ளமோ அண்ட் கோர்ஸ் கம்ப்ளீட்டட் அப்ரெண்டிஸ்ஷிப் நாட் ஏபிள். ஸோ ஆல்ரெடி இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க, இல்லை டிகிரி வாங்கியிருக்கீங்க, இன்ஜினியரிங் படிச்சிருந்தீங்கன்னா தயவுசெய்து இதுக்கு நீங்களால் அப்ளை பண்ண முடியாது. த நோட்டிஃபிகேஷன் பியூர்லி கிவிங் த அப்ரெண்டிஸ்ஷிப். முழுக்க இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ரெண்டிஸ்ஷிப்பை பற்றியே. ஓகேங்களா? ஸோ இந்த கேஸ் ஆஃப் கிளாரிஃபிகேஷன் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் கொடுத்துருக்காங்க. இல்லை உங்களுக்கு டவுட் வந்தால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதி ஃபிட்டர், OLLV இந்த லைசன்ஸ் எல்லாமே ஹேவ் டிசேபிள்டு. ஸோ இதெல்லாமே இருக்கும். வெல்டர், கார்பெண்டர். ஸோ பெஞ்ச் மார்க்ஸ் ஆஃப் டிசபிலிட்டி. ஸோ இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டானது. டெஃபினிஷன் ஆஃப் பிளைண்ட்னஸ், லோ லிவிஷன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பர்சன் லோ லிவிஷன், செப்ரல் +G, டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே கரெக்டாக நீங்கள் வைக்க வேண்டியதாக இருக்கும். சோர்ஸ் என்கேஜ்மெண்ட் அப்ரெண்டிஸ்ஷிப் ரயில்வே போர்ட் லெட்டர். ஸோ ஓகேங்களா? நியரஸ்ட் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சு, SC/ST ஆர்கனைசேஷன், ITA வேறவர், வார்ட் ரயில்வே எம்ப்ளாயீஸ். ஸோ இவங்க எல்லாமே அப்ளிகபிள் தான். வார்ட் ரயில்வே எம்ப்ளாயி த டைம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் சப்மிட் த காப்பி ஆஃப் ஐடென்டிட்டி கார்டு, சர்வீஸ் சர்டிஃபிகேட். இது எல்லாமே நீங்கள் வைக்க வேண்டியதாக இருக்கும். எலிஜிபிலிட்டி கண்டிஷன் வயது வரம்பு 15லேருந்து 24க்குள்ளே இருக்கிறவங்க தான் விண்ணப்பிக்க முடியும். ஏஜ் ஆஃப் த கேண்டிடேட் ரிவோல்ட். ஸோ ஏஜ் என்னைக்குலேருந்து கால்குலேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 26/7/2022 அந்த வயது வரம்பை கான்டாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இன் ITI ஃபிட்டர், மெக்கானிக்கல், மெக்கானிக்ஸ்ட்டு 10th பாஸ் பண்ணியிருக்கணும். 50% மார்க் இருக்கணும். 1 வருஷம் உங்களுக்கு. கார்பெண்டர், பெயிண்டர் மற்றும் வெல்டர் 10th பாஸ் பண்ணியிருக்கணும். 10th 12th ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும். ஸோ 1 இயர் இது. ஸோ ப்ரோக்ராமிங் மற்றும் சிஸ்டம் அட்மின் அசிஸ்டன்ட் 10th பாஸ் பண்ணிக்கணும். கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் அசிஸ்டன்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஃப்ரெஷருக்கு அடுத்து ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன் மற்றும் மெக்கானிக்கு should have passed 10th 50% மார்க் வாங்கிக்கணும். ஸோ 10th +2 இந்த ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும். 2 ஆண்டு உங்களுக்கு ட்ரைனிங் இருக்குது. கார்பெண்டர் மற்றும் பெயிண்டர் should have passed 10th 50% அக்ரிகேட்டு அண்டர் 10th +2 சிஸ்டம்லாம் இருக்கணும். 2 வருஷம். வெல்டர் பார்த்திங்கன்னா 10th பாஸ் பண்ணிக்கணும். 1 வருஷம் 3 மாதம் உங்களுக்கு கொடுப்பாங்க. த ரேட் ஆஃப் த ஸ்டைப்பன் ஃப்ரெஷராக இருந்தால் 10th பாஸ் பண்ணியிருந்தால் 6,000 ரூபா பர் மாதத்துக்கு. ஃப்ரெஷராக இருந்தால் 12th பாஸ் பண்ணியிருந்தால் 7,000 ரூபா. எக்ஸ்பீரியன்ஸ் இந்த IT நேஷனல் ஸ்டேட்டு அந்த மாதிரி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா 7,000 ரூபா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலிமா தான் அப்ளை பண்ணோம். ஸோ pb.icf.gov.in இணையதளத்தில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் will be accept through ஆன்லைன் மோடில் மட்டும்தான் அப்ளை பண்ணுவேன். ஸோ டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன், பர்த் இது எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ப்ராசஸிங் ஃபீஸ் 500 + சர்வீஸ் சார்ஜஸ் ரீஃபண்டபுள், நான் ரீஃபண்டபுள். ஸோ நோ அப்ளிகேஷன் சார்ஜஸ் ரிகார்டு SC/ST பிடபிள்யூடி மற்றும் உமனாக இருந்தால் அவங்களுக்கு அப்ளிகேஷன் சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. ஸோ மோட் ஆஃப் கம்யூனிகேஷன் எப்படி கம்யூனிகேஷன் பண்ணுவாங்க, ஆல் கம்யூனிகேஷன், ICF டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு மெயில் ஐடி, கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ மோட் ஆஃப் என்கேஜ்மெண்ட் மார்க் பேஸ்டு பண்ணிட்டு தான் 10th மார்க் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எடுப்பேன் அப்படின்றதையும் கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. ஸோ மீதி எடுத்துகிட்டு வருது ஒரிஜினல் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், கம்ப்ளீஷன் ஆஃப் குவாலிஃபைங் சர்டிஃபிகேட், 10th 12th ITI ப்ரொடியூஸ்டு டியூரிங் த வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். அப்போ இதெல்லாமே எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்கும். ஸோ இது எல்லாமே கிளியராக பார்த்துக்க வேண்டியது மிக அவசியம். தமிழக ரயில்வேயில் வந்திருக்க வேலைவாய்ப்பு நண்பர்களே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களுக்கும் பயனுள்ளாக இருக்கட்டும். மேலும் இந்த வீடியோவில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.